காலங்கள் கரையும், காயங்கள் மாறும், மாறாத ஒன்று உண்டு, அது உனக்கென்று நீ உருவாக்குகிற உன் அடையாளம். பின்பு ஏன் நீ தயங்குகிறாய்? காயங்கள் தரும் வலிக்கும், காலங்கள் தரும் அழுத்தத்திற்கும். நிமிர்ந்து நில் உன் அடையாளத்திற்காக, துணிந்து நில் உன் தூய்மையான எண்ணத்திற்காக, கவர்ந்து நில் உன் உயிரோடு கலந்த கனவிற்காக, எதிர்த்து நில் உன்னை வலிமையாக்கும் அந்த வழிகளை. ஆம், சுகம் இன்பம் என்றால் வலியின்றி சுகம் ஏது? கடந்து போகும் நிலைமைகளுக்காக உன் நினைவெல்லாம் நிறைந்த உன் அடையாளத்தை விட்டுவிடாது. துணிந்த மனமும் துயர் தாங்கும் உள்ளமும் ஈட்டு கொடுப்பதெல்லாம் வெற்றிதானே. துணிந்து போராடு, துயரமும் கடந்து போகும், வெற்றி உனதாகும்.